மகர ராசி அன்பர்களே வணக்கம். ஓதுவினை அகலும் ஓங்கும் புகழ் பெருகும் கணபதி கந்தன் ஈசன் கார்வண்ணன் பிரம்மசக்தி பெருமையும் புகழும் போற்றும் நாமக்கல்லில் நல்லாகவுண்டம்பாளையத்தில் எழுந்திருக்கும் குலதெய்வம் வெங்கடேச பெருமாள் அவர்களை போற்றி போற்றி போற்றி. மகர ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பார்ப்போம். இந்த மாதத்துல உங்களுக்கு தெய்வ வழிபாடுகள் அதிகமாக பண்ணணுங்கிற எண்ணங்கள் உங்க மனதில் உதிக்கும். குலதெய்வத்துக்கு போகலாமா அல்லது உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபடுவதற்குண்டான சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமையும். அதே சமயத்தில் எவ்வித பற்றும் இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். யார் மேலேயும் அதிகமாக பாசம் வச்சிட்டோம்னா அந்த பாசமே வினையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால பாசம் வைக்காத நபர்கள் சிறப்பாக இருப்பார்கள். பாசம் வைத்த நபர்கள் கண்டிப்பாக சிறப்பாக இருப்பதற்குண்டான சூழ்நிலைகள் இல்லை. அதனால யார் மேலேயும் பாசம் வைக்காம நீங்க உங்க வேலையை உடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த வேலையும் ஓட மாட்டேங்குது, அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படின்னு புலம்பல்லாம் வேணும். இதே எப்பப்போ நடக்குமோ அப்பப்போ நடக்கும். அதனால உங்களுடைய முயற்சி மட்டும் அந்த இடத்துல இருந்துட்டே இருந்தால் போதுமானது. நிறைய புரிதல்கள், வாழ்க்கையின் புரிதல்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சுமூகமாகவும் அமையும். அதே சமயத்தில் அதில் ஒரு புரிதல்கள் இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம், எப்படி நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம் அப்படிங்கிற பிளான் கரெக்டாக இருக்கும் பொழுது உங்களுடைய அந்த முன்னேற்றம் திறன் ஈஸியாக இருக்கும். நம்முடைய இளைய சகோதரன் இளைய சகோதரிகள் அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கையில் பிடிப்பு ஏற்படுவதற்குண்டான சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கு. வீட்டில் அதாவது தெய்வத்தோட படங்கள் வைத்து நீங்க எப்பவுமே அந்த இடத்துல மணி அடித்து சாமி கும்பிடுவது சிறப்பான பலன்களை தரும். மணி அடிச்சாதான் உங்களுக்கு அந்த பலன் நல்லா கை கொடுக்கும். ஒவ்வொருத்தரும் சாமி கும்பிடுவாங்க, ஊதுபத்தி கற்பூரம் மட்டும் காமிச்சிட்டு அந்த இடத்துல மணி அடிக்க மாட்டாங்க. கண்டிப்பா அந்த இடத்துல மணியின் ஓசை அந்த வீட்டுல கேட்கும் பொழுது மிக சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக நிலவும். அதே சமயத்துல வண்டி வாகனங்கள் அடிக்கடிக்கு சின்ன சின்ன தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். வண்டி வாகனத்துல போகும் பொழுது நம்ம அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதுசா வீடு கட்டுறவங்க அதனுடைய பணத்தை கரெக்டா செலவழிக்கணும். கரெக்டான முறையில செலவழிக்குதா, கரெக்டா கட்டுறாங்களா அப்படிங்கிற இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்களை ஏமாத்திடுவாங்க. யார் வந்தாலும் அப்படியே நம்பி நீங்களும் பணம் தூக்கி கொடுத்துட்டு பின்னாடி தொந்தரவு தான் ஆகும். அதனால உங்களை நீங்க யாரும் உங்களை ஏமாத்தாத வகையில நீங்க சேஃபா இருக்கிறது புத்திசாலித்தனம். வண்டி வாங்க செலவிக்க தான் செய்யும். அதை கொஞ்சம் கரெக்டா பராமரிச்சுக்கிறது தொந்தரவு இல்லை. அதே சமயத்துல ஆல்டர் ஒர்க் பண்றவங்களும் பண்ணலாம். ஆனா கரெக்டா பிளான் பண்ணி பண்ணணும். நீங்க போட்ட பட்ஜெட் மீறியும் போயிடக்கூடாது. உங்களை வரவங்க ஏமாத்திடவும் கூடாது. என்ன ரேட் விலை பேசுறீங்களோ அந்த விலையெல்லாம் எழுதி தெளிவாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதுசாக வீடு கட்டுறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணத்தை கண்ணும் கருத்துமோ செலவழிக்கணும். அப்போதான் சிறப்பாக இருக்கும். தாய்க்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏதாவது சொத்து பிரிக்கிறதால தாய் உங்களுக்கு சாதகமாக இருப்பான்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு பாதகமாக தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க சைடு பேசிட்டே இருப்பாங்க, கடைசி அந்த சைடு தாவிடுவாங்க. அதனால வேலைக்கு ஆகாது. பூர்வீகம் ஏதாவது நமக்கு பலன் கொடுக்குமா, அந்த பூர்வீகத்தால நம்ம ஒரு மேலும் மேலும் ஒரு நல்ல நிலைமைக்கு போக முடியுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மாத இறுதிக்கு பிறகு ஒரு நல்ல சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சார், இது வரைக்கும் எந்த வேலையுமே எனக்கு அமையலை, என்னதான் பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் அமைவதற்குண்டான சூழ்நிலைகளும் அதிகமாக இருக்கு.
கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நிலவும். அப்படி நிலவும் பொழுது கொஞ்சம் பொறுமை காத்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொறுமை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து நம்ம நடந்துக்கிறதுல தொந்தரவு இல்லை. அதே மாதிரி ஏதாவது வெளியூர் பிரயாணம் ஒரு அடுத்த லெவலுக்கு நம்ம முன்னேறலாம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த இடத்துல நமக்கு அவப்பெயர்கள் ஏற்படுவதற்கு உண்டான சூழ்நிலைகள் கூட நிலவும். ஆனால் அந்த அவப்பெயர்லேருந்து நம்ம எப்படி நம்ம காப்பாற்றிக்கணும், ஏதாவது தவறுதல் நேர்ந்துருமா அப்படிங்கிறதுலாம் நம்ம கூடுதல் கவனமாக இருந்தோம்னா தொந்தரவு இருக்காது. இந்த வெளிநாடு போய் படிக்கிறவங்க இல்லை வெளியூரில் போய் படிக்கிறவங்களாம் கொஞ்சம் உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கணும், நல்லா படிக்கணும். இந்த சமயத்தில் சரி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தால் அப்புறம் படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு 10 நாள் ரிலாக்ஸாக இருக்கலாமே அப்படின்ட்டு நீங்கள் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அப்பயே அது தொடரக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். முடிந்த வரைக்கும் நீங்கள் சப்ஜெக்ட் அன்றைக்கே முடிச்சிடுங்க. எந்த வேலையாக இருந்தாலும் அன்றைக்கே முடிச்சு பழகுங்க. அப்புறம் பண்ணிக்கலான்ட்டு கொஞ்சம் ஒதுக்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களை அப்படியே மாற்றிட்டு போயிடும். ரொம்ப தெளிவாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். இல்லைன்னா அதில் தொந்தரவு ஏற்பட்டுரும். அதே மாதிரி தொழில் ஒரு லாபம் இல்லாத தன்மையாக இருக்கிறது. என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக என்ன பண்ணலாங்கிறது உங்களுக்கே தெரியும், தெரியாமலாம் கிடையாது. ஆடம்பர செலவுகள் அந்த இடத்துல நம்ம குறைச்சிட்டோம்னாவே போதுமானது. அதிகமான முதலீடுக்கு எவ்வளவு போட்டாலும் சரி கண்டிப்பாக கடனாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் இருக்கிறத நம்ம வச்சு பயன்படுத்தி அந்த இடத்துல மேலே வர்றது தான் புத்திசாலித்தனம். அதே மாதிரி உங்களால் மாமியாருக்கு கடன் தொந்தரவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் மாமியார் ஜாமீன் வச்சு பணம் வாங்காதீங்க. மாமியார்கிட்டையும் பணம் வாங்காதீங்க. இப்படி வாங்கினீங்கனாலும் அதை அந்த இடத்துல அந்த உறவு நிலை பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்பட்டுள்ளது. சார் பணம் எங்கே வாங்குறது? கண்டிப்பாக மாமியார் பணம் ஏதாவது ஒரு வகையில் வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் நம்பிக்கையை காப்பாற்றணும்னா வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை உங்களால் கட்ட முடியும் அப்படின்னா வாங்கலாம், தப்பு இல்லை. முடியாத பட்சத்தில் அதிகமாக நம்ம வாங்கிட்டு பின்னாடி எல்லாத்தையும் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். லாபத்திற்கு ஒன்றும் குறைவில்லாமல் இருப்பதற்குண்டான சூழ்நிலைகள் உள்ளது. லாபம் வரல, ஏன் வரலன்னு அப்படியே அந்த எண்ணம் அதிகமாக போட்டு வாட்டும். என்னடா குறைவில்லைன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் நம்மளை போட்டு வாட்டும். அப்படிங்கும்போது லாபம் வரலங்கிற அந்த இடத்துல கோபம் அதிகமாக இருக்கும். கோபப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டாக நம்ம கணக்கு போட்டு ஒவ்வொரு புள்ளி விவரமாக நம்ம கணக்கு போட்டு செலவு பண்ணும் பொழுது அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கும் லாபம் இருக்கும். சார் ஏதாவது புனித யாத்திரை இது மாதிரி நம்ம போயிட்டு வரலான்ட்டு இருக்கேன், போகலாமா? தாராளமாக போகலாம், ஒன்றும் தவறு இல்லை. போகிறதுனால நன்மை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாராளமாக போயிட்டு வரும். அதற்குண்டான முயற்சிகள் எடுங்க. கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு வாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப நல்லது தான். எங்கே புனித யாத்திரை போனீங்கன்னா சும்மா போகிறோமானா போய் சாமி கும்பிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். பரிகாரத்தை கழிக்கிறேன், அதை கழிக்கிறேன், இதை கழிக்கிறேன்ட்டு எதுவும் இப்போ செய்ய வேண்டாம். கொஞ்சம் பொறுத்திருந்து செய்வது நமக்கு சிறப்பாக இருக்கும். இப்போதான் நம்ம ஒரு வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய புரிதல்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இந்த புரிதலை வைத்து தான் நம்ம முன்னேற முடியும். எல்லாத்தையும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கலாம் நம்ம தெரியாமல் இது வரைக்கும் எழுத்ததெல்லாம் பாலன்னு பழகிருப்போம். அப்படிங்கும்போது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எல்லாத்துக்கும் உங்களை புரிய வச்சிருக்கு. இந்த புரிதல் தான் நமக்கு அடுத்த ஸ்டேஜ் போட்டுட்டு போகும். இப்போ அதை வச்சு நம்ம அடுத்த ஸ்டேஜ் போகிறது தான் நமக்கு முக்கியத்துவம். அதே மாதிரி இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. யாருக்காவது வேலை இல்லையா, வேலை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு அந்த ஸ்டேஜ் இருந்தால் வேலை வாங்கி கொடுங்க. கஷ்டப்படுறாங்களா, அவங்க அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு என்ன பண்ணலாம், அந்த முடிஞ்ச அந்த ஒரு சப்போர்ட் பண்ணுங்க.
பொருளாக இல்லைனாலும் ஒரு வாய் வார்த்தையாக கூட அந்த இடத்துல நம்ம ஒரு உதவி பண்ணும் பொழுது நமக்கு அது வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் அது மாதிரி உதவி பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஹேண்டிகேப்பு, முடியாதவங்க, வயதானவங்க ரோட்டை கிராஸ் பண்ணுறது கூட நின்றுட்டு இருப்பாங்க. அந்த ரோட்டை கூட நம்ம கிராஸ் பண்ணி விடலாம். அதுவும் வந்து நமக்கு ஒரு நன்மை தான். சரிங்களா? எந்த ஒரு உதவியும் நம்ம தேடி சென்று செய்வது சிறப்பாக இருக்கும். நம்மளை யாராவது வந்து கேட்டால் பண்ணலாம், பிடிச்சா பண்ணலாம்லாம் இருக்கக்கூடாது. நம்மளாம் தேடி போய் பண்ணணும். அப்போதான் வந்து அது வந்து நமக்கு வந்து ஒரு சிறந்த மனப்பக்குவத்தை அளிக்கும். இதையும் எதிர்பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சுட்டு உங்களுக்கு சரின்னு பண்ணுறதெல்லாம் செஞ்சுட்டே வாங்க பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து நம்மளும் அந்த ஸ்டேஜ் வந்து போக முடியும். மகர ராசி அன்பர்களே, 23, 24, 25ஆம் தேதி மதியம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது. அதனால் அன்றைய தினத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லபடியாக இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ள வேண்டாம். ரெகுலராக செஞ்சுட்டு இருக்க வேலையை நீங்கள் வந்து தாராளமாக செய்யுங்க. ரெகுலராக செஞ்சுட்டு இருக்க வேலைகளை மட்டும் செய்யுங்க. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது பணம் கொடுக்குறதா இருந்தால் தயவு செய்து வேண்டாம். புதிய அப்ளிகேஷன்ஸ் போடுறது, இல்லை வந்து புதுசாக ஒரு ஒப்பந்தம் இந்த மாதிரி போடுறதெல்லாம் எதுவாக இருந்தாலும் வேண்டாம். நீங்கள் செய்கிறது கண்டிப்பாக அது சான்ஸே இல்லை. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதனால் வந்து எந்த ஒரு காரியம் செய்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி கன்சல்ட் பண்ணிட்டு செய்யுங்க. சந்திராஷ்டம நாட்களில் மிகவும் பொறுமை அவசியம். நன்றி. வெஜ் மற்றும் நான்வெஜ் சமையல் குக்கிங் ரெசிபிகளை தமிழ் குக்கிங் ரெசிபி சேனலில் கண்டு மகிழுங்கள். சேனலை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.